உயர் இரத்த அழுத்தம் பாகம் 2. இன்றைய பகுதியில் இன்னும் சில மூலிகைகளை பார்ப்போம். அதாவது உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மருத்துவ மூலிகைகள். அமுக்ரா மூலிகை உடலில் பல பிரச்சனைகளை நீக்க பயன்படுகிறது. இதில் உள்ள மருத்துவ குணங்கள் மன அழுத்தத்தை போக்க உதவுகிறது. இதன் நுகர்வு உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். இதற்கு தினமும் ஒரு ஸ்பூன் அமுக்ரா பொடியை வெதுவெதுப்பான தண்ணீர் அல்லது பாலுடன் சேர்ந்து சாப்பிடலாம். துளசி இலைகள் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது அநேகமாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இதில் யுஜனோல் என்று ஒரு பகுதி உள்ளது. இது இதயம் மற்றும் தமனிகளின் சுவர்களில் கால்சியம் சேர்வதை தடுக்கிறது. இதனால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். இதற்கு என்ன செய்யலாம்? துளசி இலைகளை மென்று வெறும் வயிற்றில் சாப்பிடலாம், அல்லது அந்த துளசி இலைகளில் கஷாயம் செய்து கூட குடிக்கலாம். உயர் இரத்த அழுத்தத்திற்கு செம்பருத்தி பூ ஒரு சிறந்த மருந்து. இதில் ஆந்தோசயனின் மற்றும் ஃப்ளாவனாய்டு எனப்படும் கலவைகள் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் தயாரித்த கஷாயம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. நம்ம உடம்பில் குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு 2 இருக்குது. அதில் பேட் கொலஸ்ட்ரால் ரொம்ப ஆபத்து. அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது பேடு கொலஸ்ட்ராலை இந்த செம்பருத்தம்பூ குறைக்கிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காணப்படுகின்றன. மேலும் இதில் அதிக அளவு மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் இருக்கிறது. இது மன அழுத்தம், தலைவலி மற்றும் பல வகையான தோல் தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்குகிறது. ஒரு செம்பருத்தி பூவை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கொதிக்க வைக்கவும், அதோடு மருதமரப்பட்டை தூள் மற்றும் கருப்பு மிளகு சேர்க்கவும். இது பாதி ஆகும் வரை கொதிக்க வைக்கவும், பிறகு அதை வடிகட்டி குடிக்கலாம். சர்பகந்தா பொடி பல நரம்பு வியாதிகளையும், புற்றுநோய், மலேரியா, மன அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், இரத்த ஓட்டம் சீர்படுத்த, மாரடைப்பு இவைகளையும் குணப்படுத்த முடியும். இரத்த அழுத்தம், திக்குவாய், மூளைக்கோளாறு, பிரசவ கோளாறு போன்றவற்றினை சர்ப்பகந்தி தீர்க்க உதவுகிறது. சர்ப்பகந்தா பொடியை தேன் அல்லது பாலில் கலந்து சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் சில விவரங்கள் இருக்கின்றன. அதை நாளை பகுதி 3 பார்க்கலாமே. இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.